Hi guys, வணக்கம் and welcome back to சௌபிசமையல். ரொம்ப நாளா சௌபிசமையல்ல உங்க கூட எந்த ரெசிபியும் ஷேர் பண்ணாதது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஸோ அந்த வருத்தத்தெல்லாம் போக்குறதுக்கு இனிமேல் ரெகுலராக இந்த சேனல்லேருந்து உங்களுக்கு எம்மி ரெசிபிஸ் கண்டிப்பாக என்கிட்ட இருந்து கிடைக்கும். ஸோ எம்மியான ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபியோடு உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். பெரியவங்கள்லேருந்து குழந்த வரைக்கும் இந்த ரெசிபி சாப்பிட்டா உங்களை பாராட்டாமல் போகவே மாட்டாங்க. ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு தெரிஞ்சிங்கன்னா லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இது மேலே ஒரு டபராவை நம்ம வச்சுக்க போகிறோம். குக்கரில் செய்ய போகிறதில்ல இந்த பிரியாணி, நம்ம பிரியாணி டபராவில் தான் செய்ய போகிறோம். ஸோ பக்கத்தில் இருக்க ஸ்டவ்வையும் நான் ஆன் பண்ணி அதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ண போகிறேன். அதே மாதிரி இன்னொரு ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாஸ்மதி ரைஸ் வடிக்கிறதுக்காக நம்ம தண்ணி வைக்க போகிறோம். ஸோ இந்த 3 செட்டப்பையும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ ஒன்ஸ் அந்த டபரா சூடானதுக்கப்புறமா 150 ml ரிஃபைண்ட் ஆயில் இல்லை நீங்கள் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணலாம். அது கூடவே நம்ம 50 ml அளவுக்கு நெய் சேர்த்து இதை நல்லா சூடாக்க போகிறோம். இது நல்லா உருகி இந்த மாதிரி லைட்டாக சூடானதுக்கப்புறமா இது கூட நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 1 இன்ச் அளவுக்கு பட்டை. இது 1 கிலோ சிக்கன், 1 கிலோ பிரியாணிக்கான அளவு. இதுக்கு மேலே நீங்கள் அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம், இதுவே நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இந்த பட்டை கிராம்பெல்லாம் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். 400 கிராம் அளவுக்கு நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் எடை போடுறீங்கன்னா முழுசாக எடை போடாதீங்க, நறுக்குனதுக்கப்புறம் எடை போடுங்க. நறுக்குனதுக்கப்புறம் 400 கிராம் இருக்கணும். ஸோ இதை சேர்த்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ குக்கிங் தான் பண்ண போகிறோம். இந்த ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் பிரியாணி. ஸோ ஸ்லோவாக இந்த மாதிரி 8 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா உங்களுக்கு ஆனியனோட கலர் மாறிக்கிட்டே வர்றது தெரியும். அது நல்லா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகணும். ஸோ ஒன்ஸ் ஆனியன் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது 200 கிராம் ஆட் பண்ண போகிறோம். இந்த இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா கலந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணுங்கள். அந்த ரா ஸ்மெல் லைட்டாக மாறுற அளவுக்கு. இப்போ உங்களுக்கு லைட்டாக அடி பிடிக்கிறது தெரியும். இந்த இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அது அடியில் தீய ஆரம்பிக்கும். 3 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட நம்ம 300 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளியும் நறுக்குனதுக்கப்புறம் தான் நம்ம எடை போடணும். நறுக்குனதுக்கப்புறம் எடை போட்டு 300 கிராம் இருக்கணும். தக்காளி சேர்த்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அந்த 2 நிமிஷத்தில் லைட்டாக தக்காளி குக் ஆனதுக்கப்புறமா அது கூட நம்ம 4 பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறோம். இதுவே கரெக்டாக இருக்கும் காரம். நீங்கள் அதிகமாக காரமாக சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பட் 4 பச்சை மிளகாவே போதும். பச்சை மிளகா சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். பிரியாணிக்கு கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், சாதாரண தூள் உப்பு யூஸ் பண்ணாதீங்க. கல்லுப்பு 35 கிராம் நான் எடுத்துருக்கேன். 35 கிராம் இந்த அளவுக்கான பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்குற அளவே தேவைப்படாது. 35 கிராம் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் குக் பண்ண விடுங்க. இந்த மிளகாவும் தக்காளியும் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கலாம். 2 நிமிஷம் கழித்து நான் 150 mlக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். 150 ml தயிர் சேர்த்துட்டிங்கன்னா இது நல்லா ஜூஸியாக ஆக ஆரம்பிச்சிடும், அடி பிடிக்கிறதும் நின்றுடும். ஸோ நல்லா 150 கிராம் தயிர் சேர்த்து கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா 10 கிராம் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், தனியாத்தூள்லாம் சேர்க்காத வெறும் ரெட் சில்லி பவுடர் 10 கிராம், அது கூட 1 கிராம் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து குக் பண்ண போகிறோம். இது எல்லாமே மீடியம், லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம குக் பண்ணுறோம். எதுவுமே ஹை ஃப்ளேமில் குக் பண்ணலை. ஸோ இது செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
2 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு உப்பு எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு கை பொடி அளவுக்கு புதினா, ஒரு கை பொடி அளவுக்கு கொத்தமல்லி குட்டி குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட போகிறோம். லோ ஹீட்லேயே இது எல்லாமே நல்லா குக் ஆகிற அளவுக்கு, அந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு குக் பண்ணுங்கள். ஒன்ஸ் இதெல்லாம் ஒரு 2-3 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம 1 கிலோ சிக்கனை நல்லா கழுவி இது கூட சேர்த்துக்க போகிறோம். நான் சொல்கிற அளவு எல்லாமே 1 கிலோ சிக்கன் 1 கிலோ ரைஸுக்கான அளவு. இதை 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். சிக்கன் போட்டுட்டு நல்லா கலந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அதை வேக விடுங்க. சிக்கன் கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும் அது லோ ஹீட்லேயே வேகட்டும். சிக்கன் வெந்துட்டு இருக்க கேப்பில் நம்ம வந்து வச்ச தண்ணி உலைக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம 1 கிலோ அளவுக்கு கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம இது கூட என்ன சேர்க்கணுன்னா, ஒரு அரை அளவுக்கு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கோங்க. பாதி எலுமிச்சப்பழத்தோட ஜூஸை சேர்க்கணும் ஃபஸ்ட்டு. அது கூடவே 35 கிராம் கல்லுப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இதை சேர்த்து இது கலந்ததுக்கப்புறமா நம்ம வந்து 1 கிலோ அளவுக்கு ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை அதில் சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்து கரெக்டாக மொத்த அரிசியும் நீங்கள் உள்ளே போட்டதுக்கப்புறமா 2 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் அதை வைக்கவே வேணாம். 2 நிமிஷம் இது குக் ஆனதுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து வடிகட்டிடணும். 2 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் 1 செகண்ட் கூட வைக்க வேணாம். ஏன்னா நம்ம திருப்பி அதை பிரியாணியில் சேர்த்து குக் பண்ண போகிறோம். அதனால் இது 2 நிமிஷம் குக் ஆனால் போதும். அதாவது 70% அளவுக்கு அது குக் ஆயிரும். ஸோ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம தனியாக எடுத்து இந்த தண்ணியும் அரிசியும் பிரித்து வைக்க போகிறோம். இப்போ அந்த சாதம் ரெடியான நேரத்தில் நம்ம சிக்கன் போட்டோம்ல, அதுவும் நல்லா கலந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஃபுல் மீடியம் சைஸ் லெமன் ஜூஸ் சேர்த்துக்க போகிறோம். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அது விதையெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி எடுத்துருங்க. லெமன் ஜூஸ் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா ஈவனாக கலரி விட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஆல்ரெடி வச்சோம்ல 1 லிட்டர் அளவு தண்ணி, அந்த 1 லிட்டர் சுடு தண்ணியில் 1/2 லிட்டர் சுடு தண்ணி இப்போ ஊற்ற போகிறோம். இந்த 1/2 லிட்டர் சுடு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்ம நல்லா கொதிக்கணும் சிக்கன். இப்போ சிக்கன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். கலரிங் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் கலரிங் யூஸ் பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் வெறும் நார்மல் ரைஸே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 1 கிலோ ரைஸையும் நம்ம உள்ளே இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஜென்டிலாக கலரி விடணும். ஏன்னா சாதம் உடஞ்சிடக்கூடாது. ஸோ இது மாதிரி மசாலா எல்லாம் சாதத்தோடு கலக்கிற மாதிரி பாஸ்மதி ரைஸும் மசாலாவும் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மீதி இருக்க 1/2 லிட்டர் தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். நீங்கள் 1/2 லிட்டர் தண்ணி வந்து சுடு தண்ணியாக தான் வச்சு ஊற்றணும்னு இல்லை, நம்ம சாதம் வடித்த தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தான் 1/2 லிட்டர் தண்ணி சாதம் வடித்த தண்ணியாக யூஸ் பண்ணேன். ஸோ 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு அது மேலே வெயிட் வைக்கணும். வெயிட்டுக்கு நான் வந்து சாதம் வடித்த தண்ணி, அந்த சுடு தண்ணியை இது மாதிரி வச்சுக்கிறேன். வச்சு அதையும் கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணதுக்கப்புறமா ஒரு 4 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் அது குக் ஆகணும். இப்போ இவ்வளோ தூரம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அது ஹை ஃப்ளேமில் 4 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா திருப்பியும் ஒரு 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும். ஸோ 4 நிமிஷம் ஹை ஃப்ளேம், 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இப்போ 1 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் குக் பண்ணணும். 1 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸ் ஸ்டவ்வை. கேஸ் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே விட்டுருங்க. அதை வெயிட்டெல்லாம் ரிமூவ் பண்ணாமல் 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட பிரியாணியில் இருக்க ரைஸ் இந்த மாதிரி மேலே தூக்கிக்கிட்டு நிற்கணும். இந்த மாதிரி மேலே எல்லா ரைஸும் நின்னாலே கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் உங்களோட ரைஸ் குக் ஆகிருக்கு, பிரியாணி ரெடின்னு அர்த்தம். இது வந்து கீழே அடி பிடிக்காது, உதிரியாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா
நீங்கள் பாத்திரத்தை இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அடிலாம் பிடிக்கல. உதிரி உதிரியாக இருக்குது பிரியாணி. வாசனையும் கமகமன்னு இருக்கும். அண்ட் இந்த பிரியாணி ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா ஃபெயிலாக போக வாய்ப்பே இல்லை. பெரியவங்கள்லேருந்து குழந்தை வரைக்கும் இந்த பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த பிரியாணி ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா அதோட பிக்சரை என் கூட மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்க ஆர்வமாக இருக்கேன். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ரெசிபி இனிமேல் என்னோட சேனலில் பார்க்க ஆசைப்பட்றீங்களோ அதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் என் கூட சொல்லுங்கள். நான் அதை எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணுறேன் ஃப்யூச்சர் வீடியோஸில். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெசிபியை குக் பண்ணி சாப்பிட்டு உங்கள் பிக்சரை என் கூட ஷேர் பண்ணுங்கள். மாதிரி சூப்பர் டூப்பர் ரெசிபியோடு உங்களை சீக்கிரமாக பார்க்க வரேன். அது வரைக்கும் சட்டா பாய். See you.